அந்த பேர்ல ஒரு கெத்து இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். வெல்கம் டு மை சேனல். நான் உங்கள் பார்த்தி. என்ன இப்படி 2 பேரும் நிற்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு ரன்னிங் ரேஸ் ஓட போகிறோம். ஓடுற கைப்பில். இது உங்கள் ஃப்ரீ ஃபயர் கேமிங். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை தொட்டுட்டு ஆள் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு வந்துடும். என் ஃப்ரெண்டு தேவன் ஒருத்தவன், அவனும் ரன்னிங் ரேஸ் வச்சுருக்கான் ஃபன்னிக்கு. ஓடுற யார் ஜெயிப்பாங்கன்னா நான் தான் ஜெயிப்பேன். இந்த ரேஸு மாதிரி பறப்போம். ஓடுற வெறி கொண்டு நான் ஜெயிக்க மாட்டேன். சும்மா உங்கள்ட்ட பில்டப்புக்காக தான் நான் ஜெயிப்பேன்னு சொன்னேன். ஆனால் நான் ஜெயிக்க மாட்டேன். பாருங்களே, ஓடுறா 3 பேர் 4 பேர் வைக்கலான்னு பார்த்தோம். ஒருத்தவன் செத்து போயிட்டான். அதனால் நாங்கள் 2 பேர் மச்சம் வச்சு ஜெயிச்சிட்டோம். 7 பேர் தான். எல்லா கில்லையும் அடிச்சுட்டு அவன் கில்ல அடிச்சிட்டான். ஓடுறா கைப்பில் ஓடுறா. ஓடு. ஜெயிக்கிறது யாருன்னு தெரியுமா? அவனும் இல்லை நானும் இல்லை, யாருன்னு நீங்களே லாஸ்ட்டு வரையும் இருந்து பார்த்துக்கோங்க. ஓடுற இது வரையும் நான் பஸ்ஸில் ஓடிக்கிருக்கேன். இன்னமும் பஸ்லேயே ஓடணும்னு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். என்னால் கடவுளை வேண்டிக்கோங்க. ஓடுறா இவன் 8 மீட்டர் தான் தள்ளியிருக்கேன். எப்போ வேணாலும் முந்திக்கிட்டு ஓடலாம். நம்ம ஆளுக்கு முன்னாடி போய் முந்திடணும். ஓடுறா ஓடு ஓடுறா ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓடிக்கிட்டே. நாங்கள் இது என்னென்னு வச்சுக்கோமா, ஃபேக்ட்ரியே அந்த ரோட்டையே ஒரு ரவுண்டு சுற்றி வயறே வச்சுருக்கோம். ஓடுறா ஓடிக்கொண்டே இருக்கிறேன். ஓடிக்கொண்டே இருக்கிறேன். ஓடுறா சீக்கிரம் ஓடு. ஜெயிக்கணும். நான் தான் ஜெயிக்கணும். ஓடுறா ஓடிக்கொண்டே இருக்கேன். இன்னமும் நான் தான் பஸ்லேயே இருக்கேன். ஓடணும் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓடு வேமா ஓடுறா. ஜெயிக்க போகிறேன். நான் ஜெயிக்க போகிறேன்னு நினைக்கிறேன். ஓடு ஓடுறா. ஐயோ முந்திட்டேன். ஐயோ ஜெயிக்க போகிறானே. விட மாட்டேன்டா. ஓடுறா. குதிச்சு ஓடுறா. விட மாட்டேன்டா. என்னையே தாண்டிடா போகிற. சாவடிக்காம விட மாட்டேன்டா. ஓடுறா. ஓகே கைஸ், நான் ஜெயிச்சிட்டேன். வெற்றிகரமாக ஜெயிச்சிட்டேன். ஓகே பாய். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். தேங்க்யூ.